ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் பிரியா சிம்பிள் லைஃப் ஸ்டைல். நான் உங்கள் பிரியா ரமேஷ். இன்னைக்கான இந்த பிளாக்ல என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது எங்களுடைய ஃப்ரிட்ஜ். இந்த ஃப்ரிட்ஜுடைய க்ளீனிங் அண்ட் ஆர்கனைசிங் வீடியோ தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டேப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வாங்க இப்போ நம்ம கிளீனிக்குள்ள போலாம். இதுதாங்க எங்களுடைய ஃப்ரிட்ஜ். இப்போ அந்த ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப மெஸ்ஸியாக இருக்குது. அங்கங்கே போட்டு திணிச்சு வச்ச மாதிரி இருக்குல்ல. ஸோ இது எல்லாமே க்ளீன் பண்ணணும். அண்ட் பார்த்திங்கன்னா இந்த மாவு நம்ம அடிக்கடி வைக்கிறதுனால அந்த மாவோட அந்த காஞ்சு போனதெல்லாம் விழுந்து கொஞ்சம் டஸ்ட் ஆகிடுச்சு. அதோடு ஏதோ ஒரு காய் கெட்டுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதோட பேட் ஸ்மெல் வந்தது. ஸோ அது எல்லாமே போகிறதுக்கான ஒரு சூப்பரான லிக்விட் இப்போ ரெடி பண்ணுறேன். நம்ம பாத்திரம் கழுவுற லிக்விட் இருக்குது இல்லைங்களா, அந்த லிக்விட் எடுத்திருக்கேன். அதோட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு அரை லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த 3 தாங்க. இந்த 3ஐயும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் நம்ம இதை வச்சு துடைக்க போகிறோம். ஸோ இது ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் ஃப்ரிட்ஜுக்கு கொடுத்தது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஃப்ரிட்ஜில் இருக்கிற எல்லா திங்ஸையும் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். ஏன்னா எல்லாமே கவராக போட்டு அங்கங்கே ஒரு மாதிரி பார்க்குறதுக்கே மெஸ்ஸியாக கொசன்னு இருக்க மாதிரி இருந்தது. ஸோ எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற எல்லா கவரையும் ஒன் பை ஒன்னாக எடுத்துகிட்டே இருந்தேன். பக்கத்தில் பாப்பா வேறு தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க எழுந்துக்கிறக்குள்ளாட்டியும் நான் எல்லா வேலையும் கடன்னு முடிக்கணும். அவங்க வந்துட்டாங்கன்னா அடுத்து என்னை வேலை பார்க்க விட மாட்டாங்க. ஸோ அதுக்குள்ளாட்டியும் ஃப்ரிட்ஜில் இருக்கிற எல்லா திங்ஸையும் வெளியே எடுத்துகிட்டு நான் க்ளீன் பண்ண போகிறேன். ரொம்ப டீப் க்ளீனிங் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இது க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜ் ரொம்பவே நீட்டாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி தான் நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கேன்னா, எல்லா திங்ஸையும் வெளியே எடுத்து வச்சதுக்கப்புறமா ஒரு காட்டன் கிளாத் எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜுக்கு மேலே இருந்த அந்த மாவு, அப்புறம் கருவேப்பிலை, இதெல்லாம் அந்த சின்ன சின்ன டஸ்ட் இருக்கும்ல, அது எல்லாத்தையுமே ஒரு தடவை ராவாக க்ளீன் பண்ணிக்க போகிறேன். ஸோ இப்போ அதுதான் நான் அந்த காட்டன் கிளாத்தை வச்சு மேலாக இருக்கிற தூசி எல்லாத்தையுமே தட்டி விட்டுக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதில் இருக்க எல்லா ட்ரேவும் எடுத்துகிட்டு அதை நான் சோப் வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வந்துக்க போகிறேன். ஸோ நான் எல்லா ட்ரேவும் எடுத்துகிட்டு அங்கே இருக்கிற டர்ட்டெல்லாம் இருக்கும்ல, நம்ம திங்ஸ் வைக்கிறனால அங்கே கண்டிப்பாக டர்ட் விழும். ஸோ அதையும் க்ளீன் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம மந்த்லி ஒன்ஸ் ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறது மூலமாக நமக்கு ஃப்ரிட்ஜில் பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி இருக்கும். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். நீங்கள் கூட இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நான் எல்லாமே எடுத்து டஸ்ட்டெல்லாம் துடைச்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த லிக்விட் இருக்குல்ல, அதை ஒரு காட்டன் கிளாத்தில் டிப் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜு முழுக்க நான் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா துடைச்சி எடுத்துக்க போகிறேன். இப்படி துடைக்கும் போது ஃப்ரிட்ஜில் இருக்க எல்லா அழுக்குமே அது நல்லாவே ஒரு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது. முன்னாடிக்கும் இந்த லிக்விட் அப்ளை பண்ணி நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நல்ல ஒரு சேஞ்ச் தெரிஞ்சது. ஸோ ஃப்ரிட்ஜ் ஃபுல்லாக இந்த லிக்விட் வச்சு நான் ஒரு தடவை நல்லா க்ளீன் பண்ணிக்கிறேன். ஸோ இதில் நம்ம லெமன் யூஸ் பண்ணியிருக்கனால ஃப்ரிட்ஜு ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா நமக்கு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லெமன் ஃப்ரேக்ரன்ஸ் தான் இருந்தது. அண்ட் நம்ம அந்த லிக்விட்லேயும் பார்த்திங்க அப்படின்னா இருக்கக்கூடிய அந்த நல்ல ஸ்மெல் இருந்தது. ஸோ ஃப்ரிட்ஜில் இருக்க பேட் ஸ்மெல் டோட்டலாக போயிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். பார்த்திங்களா, அங்கே இருக்க அந்த குட்டி குட்டி அந்த டர்ட்ஸ் எல்லாமே இந்த லிக்விட் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணுறப்போ நமக்கு நல்லாவே போகுது.
பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நல்லாவே வந்து இது நல்லா க்ளீன் ஆகுது. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஓரளவுக்கு ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிட்டேன். ஸோ க்ளீன் பண்ணும்போது எனக்கு வந்து அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்த பேட் ஸ்மெல் டோட்டலாக வந்து போயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, வேறு ஒரு ட்ரையான காட்டன் கிளாத் எடுத்து நம்ம லிக்விட் அப்ளை பண்ணியிருந்தோம்ல, அதை ஃபுல்லாக வந்து நல்லா ட்ரை பண்ணிவிட்டு ஸோ நல்லா வந்து காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நம்ம எடுத்திருந்த அந்த ட்ரே எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ வாஷ் பண்ணதுக்கப்புறமா அதில் இருக்க அந்த தண்ணி எல்லாத்தையுமே நான் வந்து இப்போது நல்லா காய வச்சுட்டு, அந்த ஒரு காட்டன் கிளாத் வச்சு துடைச்சோம்னா அது டக்குன்னு வந்து ட்ரை ஆகிடும். ஸோ அதனால் நான் ஃபுல்லாக வந்து எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அதை வந்து துடைச்சி அதை வந்து நல்லா ஈரம் இல்லாமல் காய வச்சுக்கிறேன். இப்போ ஃப்ரிட்ஜ் பார்த்திங்க அப்படின்னா நல்லா நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு. ஸோ ட்ரே எல்லாமே வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்னோடய பொண்ணு எழுந்துட்டாங்க. ஸோ அவங்க ஒரு பக்கம் சேட்டை பண்ணிகிட்டே இருந்தாங்க. மீன்வெல் நான் மற்ற எல்லாத்தையுமே வந்து கடன்னு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பார்த்திங்கன்னா எவ்வளோ மெஸ்ஸியாக இருக்குது இடம் பார்த்திங்களா, அப்படியே கொசன்னு இருந்தது. ஸோ நான் பாப்பாவை கூப்பிட்டுட்டு அவங்கள ஒரு ஓரமாக உட்கார வச்சுட்டு நான் ஒவ்வொரு ஒர்க்காக வந்து பண்ண ஆரம்பித்தேன். ஸோ நான் ஃபர்ஸ்ட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா, நம்ம ஓப்பன் பண்ணி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருப்போம்ல, இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது ஒரு ரவை. ஸோ இந்த ரவை வந்து நான் யூஸ் பண்ணிவிட்டு மீதத்தை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வந்து சைடில் வந்து வச்சுருந்தேன். ஸோ அந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுருந்தது எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் வந்து போட்டு அதை வந்து மொத்தமாக கவர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அப்படின்றதுனால நான் எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். ஸோ அந்த பாக்ஸில் வந்து ஆல்ரெடி இருக்க தேவையில்லாததெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி போட்டுட்டு எது தேவையோ அதை மட்டும் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து எதெல்லாம் தேவை இருக்குது எதெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொல்லி பிரித்து பார்த்து வச்சுட்டு இருக்கேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த மண்டை வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா அதுவும் ஓப்பன் பண்ணி அப்படியே வந்து இருந்தது. ஸோ அதை வந்து இந்த மாதிரி பாக்ஸில் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பார்த்திங்கன்னா கருப்பட்டி. ஸோ கருப்பட்டி, மண்டை வெல்லம் இது எல்லாமே ஒரு செட்டாக வந்து வச்சுட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி, வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளிக்கு எப்போவுமே இந்த கூடு தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ இந்த கூடையில் தக்காளி எல்லாமே வச்சுட்டு என்னென்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை வந்து நான் இந்த மாதிரி நெட் பேக் வச்சுருக்கேன். ஸோ அந்த நெட் பேக்கில் போட்டு நான் வந்து எடுத்து வச்சுப்பேன். ஸோ இது வந்து ஒரு 1 வீக்குக்கு எனக்கு தேவையான வெஜிடபிள்ஸ். ஸோ இந்த மாதிரி நெட் பேக்கில் போட்டு நான் வைக்கிறதுனால அது என்ன இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ வேணுங்கிறப்ப நான் அப்பப்போ வந்து எடுத்துப்பேன். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கேரட் அப்புறம் வந்து வெண்டைக்காய் இது 2ம் வந்து நெட் பேக்கில் போட்டு நான் தனித்தனியாக எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்படி வைக்கிறதுனால எனக்கு 1 வீக்குக்கு வந்து இதுக்கு நல்லாவே வந்து ஃப்ரெஷ்ஷாக தாங்கும். அடுத்து பார்த்திங்கன்னா பீட்ரூட், அவரைக்காய், கேபேஜ் இது எல்லாத்தையுமே வந்து நீட்டாக போட்டாச்சு. சம்டைம்ஸ் நான் என்ன பண்ணுவேன்னா ஒரு 1 வீக்குக்கு தேவையான வெஜிடபிள்ஸில் ஃபஸ்ட்டு ஒரு 2-3 டேஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுறத மட்டும் முன்னாடி வச்சுட்டு மீதி இருக்கிறத வந்து நெட் பேக்கில் போட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் பை இருக்கும்ல அந்த பைக்குள்ளே போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஸோ அது வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முதல்ல ஒரு 2-3 டேஸ்க்கு யூஸ் பண்ணுறது மட்டும் முன்னாடி வச்சுருப்பேன். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் இருக்குல்ல அதை எப்படி ஸ்டோர் பண்ணுவேன் அப்படின்னா இது மாதிரி ஒரு பாக்ஸில் மேலே வந்து ஒரு கவர் இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர் ஏதாவது போட்டுட்டு நம்ம வந்து கருவேப்பிலை இதெல்லாமே உருவி வச்சுருவேன். நம்ம வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணுறப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கிறது வழக்கம். இந்த மாதிரி நான் போட்டு வச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நமக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அண்ட் ப்ளசண்ட்டாக இருக்கும். ஃப்ரிட்ஜ் வந்து ரொம்ப மெஸ்ஸி அசிங்கமாக இருக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லி என்ன பண்ணுவேன்னா அந்த கீழே இருக்கிற அந்த காம்பு போர்ஷனோடு அப்படியே வந்து கிள்ளி போட்டுருவேன். மீதம் இருக்கதை இந்த மாதிரி ஒரு
பாக்ஸில் வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். ஸோ எனக்கு தேவைப்படுறப்போ நான் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கிறது இந்த மாதிரி தான் நான் வந்து செஞ்சுப்பேன். ஸோ இது வந்து எனக்கு ஒரு 1 வீக் வரைக்குமே நல்லா தாங்குது. ஸோ இப்போ நான் ஓரளவுக்கு எல்லாத்தையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டேன். இதில் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு வந்து போட்டிருக்கேன். அப்புறம் பாப்பாவுக்கு நான் கொடுக்கக்கூடிய அந்த செர்லாக் மாதிரி ஹோம்மேடில் பண்ணது அது இது எல்லாமே நான் வந்து போட்டிருக்கேன். அடுத்து மஞ்சள், அரிசி மாவு, பாப்பாவுக்கு உளுந்த மாவு, அப்புறம் தேங்காய், ஊறுகாய், என்னென்ன திங்ஸ் இல்லாமோ அதை நீட்டாக நான் வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். ஸோ பார்க்குறதுக்கு நமக்கு வந்து நீட்டாகவும் இருக்கும். சட்டுன்னு நம்ம வந்து எடுக்கிற மாதிரி ரொம்ப விசிபிளாக இருக்கும். இந்த மாதிரி கவரில் நான் போட்டு வச்சேன் அப்படின்னா நான் வந்து டக்குன்னு யூஸ் பண்ணுவேன். பாக்ஸில் போட்டால் மறந்துடுவேன். ஸோ அடிக்கடி டக்குன்னு கெட்டு போகிற பொருளை வந்து நான் இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரில் போட்டு வச்சிட்டேன்னா சட்டுன்னு எடுத்து யூஸ் பண்ணிடுவேன். அதனால் இந்த மெத்தட் நான் வந்து ஃபாலோ பண்ணுறது. மற்றபடி எல்லா வெஜிடபிள்ஸுமே வந்து இந்த மாதிரி நெட் பேக்கில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவேன். ஸோ ஃப்ரிட்ஜுடைய ஓவர்லுக் இப்படி தான் இருக்குது. ஸோ எல்லாமே நீட்டாக நான் வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜில் வந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இப்போ இல்லை. நமக்கு வந்து நல்ல அந்த லெமனோட ஸ்மெல் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப நீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு. வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இதே மாதிரி வேறொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.